நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் ஜெயரூபா. மழை, வெயில், குளிர் எல்லா காலத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இருமல் தாங்க. ஸோ இந்த இருமல் வந்தது அப்படின்னாலே நைட்டில் வந்து சரியான தூக்கம் வந்து இருக்காது, பேச முடியாது சரியா. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். இருமல் வர்றதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று, தொண்டையில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா தொண்டை வறட்சியாகி வந்து இருமல் வரலாம். இல்லை நுரையீரலில் ஏதாவது வந்து இன்ஃப்ளமேஷன் இருந்து நிறைய சளி அங்கே தங்குச்சு அப்படின்னா அதை வெளியேற்றுறதுக்காக நம்மளோட உடலில் உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இருமல். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு வகையான இருமலையும் சரி செய்யறதுக்கான ஒரு ஜூஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்னாசி பழம். ஸோ அந்த அன்னாசி பழம் வந்து நம்ம தோலை வந்து நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, தேன். ஸோ இப்போ இந்த ஜூஸ் வந்து எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த அன்னாசி பழத்தை வந்து நம்ம வந்து சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, இது கூட தேவையான அளவு தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜூஸோட கொஞ்சம் தேவையான அளவு தண்ணீரும் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தேன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. யூஸ்வலாக நமக்கு சளி உண்டாகும்போது நுரையீரலில் வந்து ஒரு வீக்கம் உண்டாகும். இந்த அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமலின் அப்படிங்கிறது ஒரு புரோட்டியோலைட்டிக் என்சைம். ஸோ இந்த என்சைம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய வீக்கத்தை வந்து குறைக்கும். ரெண்டாவது, இந்த அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய இந்த புரோமலின் வந்து ஒரு மியூக்கோலைட்டிக் எஃபெக்ட் இருக்கும். யூஸ்வலாக சளி வந்து ரொம்ப கட்டிப்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வெளியே துப்புறதுக்கு வந்து சிரமம். அதனால் வந்து நமக்கு இருமலாகவே வந்துட்டுருக்கும். ஸோ அந்த சளியை வந்து நல்லா இலக்கி வெளியேற்றுறதுனால ஸோ இந்த மியூக்கோலைட்டிக் ஆக்ஷன் இருக்கக்கூடிய அன்னாசி பழ ஜூஸ் எடுத்துக்கும் போது அந்த சளி நல்லா இலகி வந்து நமக்கு வெளியே வரதுனால இருமல் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் தேன் வந்து நம்மளுடைய தொண்டை பகுதிக்கு நல்ல ஒரு சூத்திங் எஃபெக்ட் மாதிரி வந்து கொடுக்கும். ஸோ நல்லா வந்து நமக்கு அந்த தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய வறட்சி தன்மை இது எல்லாமே வந்து குறையும். ஸோ இஞ்சி அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய இந்த ஜிஞ்சரால் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. அது மட்டும் இல்லாமல் இந்த இருமல் மாதிரியான விஷயங்களில் வந்து நுரையீரல் வந்து நல்லா விரிவடைய செய்யக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கறதுனால நம்ம இதில் வந்து இஞ்சி சேர்த்துருக்கோம். ஸோ இந்த ஜூஸை வந்து உங்களுக்கு அதிகமாக இருமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீக்லி ஒரு 2 days 3 days வந்து மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே ஒரு 3-4 daysலேயே வந்து நல்லா வந்து இது கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஸோ இந்த ஜூஸை வந்து அதிகமாக இருமல் இருக்கும்போது வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஜூஸை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.